ஹலோ நண்பா, இன்றைக்கி தேட்டர் ரிலீஸ் ஆகி உலகம் முழுவதும் மாஸ் காட்டிட்டு இருக்கிற நம்ம ஜெயிலர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள், எண்ட் வரைக்கும் பாருங்கள். படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் பற்றி சொல்லணுன்னா, படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபன்னாக என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் எல்லாமே கலந்த வகையில் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சூப்பராக நெல்சன் எடுத்திருக்காரு. படத்தோட ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் எதுவும் பார்த்தீங்கன்னா மியூசிக். அனிருத் பார்த்தீங்கன்னா பிரித்து மேஞ்சிருக்காரு இந்த படத்துக்காக. மியூசிக்கு, ஆக்டிங், நம்ம தலைவரோட ஸ்வாக் எல்லாமே வேறு லெவலுக்கு. இது கண்டிப்பாக தேட்டரில் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த இன்டர்வல் பிளாக் பற்றி சொல்லணுன்னா, நம்ம நெல்சன் சொன்ன மாதிரி தான் வேறு மாதிரி அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்காரு நம்ம நெல்சன். சூப்பராக நல்ல கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. படத்தோட செகண்ட் ஹாஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. வெவ்வேறு ஸ்டேட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. வெவ்வேறு ஸ்டேட்ஸில் இருக்கிற தன்னோட கான்டாக்ட்ஸு, அவன் ஜெயிலராக ஃபஸ்ட்டு என்ன பண்ணிகிட்டு இருந்தா அந்த ஸ்டோரியெல்லாம் வேறு லெவலில் நல்லா சொல்லியிருக்காங்க. எந்த வகையிலையும் தலைவருக்கு குறை வைக்கல. வேறு லெவலில் படத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நெல்சனோட கம்பேக் தான் இந்த படம். நம்ம தலைவரும் வில்லனும் மீட் பண்ணிக்கிற சீனெல்லாம் சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. சாங்ஸ் எல்லாம் பிரித்து மேஞ்சிருப்பார். நம்ம தமனாவோட டான்ஸ், அந்த காவால சாங்கெல்லாம் சும்மா பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எடுத்து வச்சுருக்காரு நம்ம நெல்சன். ஒவ்வொரு தெலுங்கு ஹீரோ, மலையாளம், மோகன்லாலோட கேமியோ, அந்த ரோலெல்லாம் சூப்பராக பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாத்தையும் ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டிங்காக கொண்டு போயிருக்காங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் சூப்பராக எடுத்து வச்சுருக்காரு நம்ம நெல்சன். ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான படம். தலைவர் பார்த்தீங்கன்னா கம்பேக். படத்தில் எத்தனையோ மல்டி ஸ்டார்ஸ் இருந்து நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா தனியாக மாஸ் காட்டிகிட்டு இருந்திருக்காரு இந்த படத்தில். என்ன தான் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும், கொஞ்சம் போரிங்காக இருந்தாலும், கிளைமேக்ஸு வேறு லெவல் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸில் படம் பார்த்தீங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக கொண்டு வந்திருக்காரு. கிளைமேக்ஸில் நெல்சன் பிரித்து மேஞ்சிருக்காரு. அந்த சீக்வன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். தலைவரோட ஸ்வாக், அந்த ஸ்டைலு, கண்ணாடி போடுறது, படத்தில் ஒரு அருமையான ட்விஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டிங்காக இருக்கும். நம்ம தலைவரோட கம்பேக், பேட்டைக்கு அப்புறம் ஒரு சிறந்த படம்னா பார்த்திங்கன்னா இந்த ஜெயிலர் படம் தான். நம்ம நெல்சன் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் படம்னு சொல்கிறத விட நெல்சன் படம் நல்ல ஒரு டார்க் காமெடி, ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டிங்கான படம். எல்லோரும் கண்டிப்பாக தேட்டரில் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த படத்தோட பாசிட்டிவ் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக். அனிருத் தான் பிரித்து மெஞ்சிருக்காரு. படத்தோட க்ரீன் ப்ரெசன்ஸ், அந்த கொண்டு போன விதம் எல்லாமே ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டிங்காக சூப்பராக கொண்டு போயிருங்க. காமெடியெல்லாம் அவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. நம்ம நெல்சனை பற்றி தெரியுமே, நெல்சனோட சிறந்த ஒரு கம்பேக்னால் அது இதுதான். எல்லோரையும் தன்னை பார்த்தீங்கன்னா பீஸ்ட்காக ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஜெயிலர்னு ஒரு படத்தை கொடுத்து திரும்ப கம்பேக் கொடுத்துருக்காரு நெல்சன். வேறு மாதிரி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா பற்றி ரிவ்யூ, மூவிஸ் பற்றி பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தேங்க்யூ.